வெர்ப் ரொம்ப முக்கியமான ஒன்று. வெர்ப் இல்லாமல் வாக்கியம் அமைக்கவே முடியாது. இந்த வீடியோவில் வெர்போட 5 ஃபார்ம்ஸ் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஃபார்முக்கும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் தெளிவாக பார்க்கலாம். நான் காரைக்குடி பாலகுமார். உங்களை சூப்பராக இங்கிலீஷ் பேச வைக்கிறது என் பொறுப்பு. நம்ம சேனல் வீடியோஸ் பார்க்குறது மட்டும்தான் உங்கள் பொறுப்பு. முதல் ஃபார்ம் இதான் ரூட் ஃபார்ம். இது வெர்போட பேஸ் ஃபார்ம்னு சொல்லலாம். நடக்கிறதுக்கு என்னது? டு வாக். டு வாக்கோட ரூட் ஃபார்ம் என்ன? வாக். ஓடுறதுக்கு இங்கிலீஷில் என்ன? டு ரன். ரூட் ஃபார்ம் என்ன? ரன். டு பிளேக்கு பிளே. டு சீக்கு சி. டு வாட்ச்க்கு வாட்ச். ரூட் ஃபார்ம் ரொம்ப சிம்பிள். ரெண்டாவது ஃபார்ம் தேர்ட் பர்சன் சிங்குலர் ஃபார்ம். ஃபர்ஸ்ட் பர்சன்னா யாரு? நான். செகண்ட் பர்சன்னா யாரு? யார் கூட பேசிட்டு இருக்கீங்களோ அவங்க. நீ, நீங்க. யூ, அதான் செகண்ட் பர்சன். தேர்ட் பர்சன்னா யாரு? அவன், அவ, அது, அவங்க. இதில் தேர்ட் பர்சன் சிங்குலர்னா என்னது? ஒருமை. அவன், அவ, அது, அவங்க வராது, ஏன்னா அது ப்ளூரல். ஸோ தேர்ட் பர்சன் சிங்குலர்னா ஹீ, ஷீ, இட், தேட். இதில் வெர்ப் எப்படி வரும்? அதுதான் இந்த ரெண்டாவது ஃபார்ம். ஹீ, ஷீ, இட், தேட்டுக்கு வெர்பு கூட எஸ் சேர்ந்து வரும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில். ஐ பிளே, ஹீ பிளேஸ். ஐ ரன், ஷீ ரன்ஸ். ஐ ஃபால், இட் ஃபால்ஸ். இது எல்லாமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் மட்டும்தான் இந்த ஃபார்ம் வரும், தேர்ட் பர்சன் சிங்குலர் ஃபார்ம். சில இடங்களில் எஸ் வராமல் இஎஸ் இல்லைன்னா ஐஇஎஸ் கூட வரலாம். எந்த இடங்கள்னு பார்ப்போமா? எந்த வெர்பெலாம் எஸ்எஸ், ஜிசி, எஸ்ஹெச், சிஹெச், எக்ஸில் முடியுதோ அதில் எல்லாம் இஎஸ் சேர்ந்து வரும். எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஐ புஷ், he pushes. I punch, she punches. I kiss, he kisses. I buzz, it buzzes. I box, he boxes. எப்படி எஸ் வராமல் இஎஸ் வருது? புரிஞ்சுதா? அடுத்து ஐஇஎஸ். எந்த வெர்பெல்லாம் ஒய்யில் முடிஞ்சு அதுக்கு முன்னாடி ஒரு கான்சனன்ட் வருதோ அதில் எல்லாம் ஐஇஎஸ் போடணும், ஒய்யை தூக்கிடணும். எடுத்துக்காட்டுக்கு I try, he tries. I fly, he flies. I study, he studies. புரிஞ்சுதா? மூணாவது ஃபார்ம் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம். ரூட் ஃபார்ம் கூட ஐஎன்ஜி போட்டால் அதுதான் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம். புஷ், புஷ்ஷிங். ப்ளே, பிளேயிங். வாட்ச், வாட்சிங். சில வெர்பு கூட வெறும் ஐஎன்ஜி மட்டும் வராது, ஐஎன்ஜிக்கு முன்னாடி இன்னொரு லெட்டர் கூட வரும். அது என்னன்னு பார்க்கலாம். பிளான், பிளானிங். இதில் பாருங்க, பிளானில் உள்ள கடைசி எண் 2வது தடவை வந்திருக்கா? ரன், ரன்னிங். இதுலேயும் எண் 2 தடவை வந்திருக்கு. ஸ்டாப், ஸ்டாப்பிங். பி 2 தடவை வந்திருக்கு. இந்த மாதிரி வெர்போட கடைசி எழுத்து சில வெர்பில் மட்டும் 2 தடவை வரும். அது எந்தெந்த இடங்களில் வரணுன்றதுக்கு ஒரு ஃபார்முலா பார்க்கலாம். எந்த வெர்ப் கான்சனன்ட், வவல், கான்சனன்ட் காம்பினேஷனில் முடியுதோ அண்ட் ஸ்ட்ரெஸ் அந்த கடைசி 3 வார்த்தைகள் இருக்கோ அப்போ அந்த கடைசி எழுத்து டபுள் ஆகும். முதல்ல வவல்னா என்ன, கான்சனன்ட்னா என்னன்னு பார்க்கலாம். வவல்னா ஏ, இ, ஐ, ஓ, யூ. இந்த 5 எழுத்துக்கள் தான். மற்ற எல்லா எழுத்துக்களுமே கான்சனன்ட்ஸ். இப்போ ஸ்டாப்ன்ற வெர்ப் எடுத்து பாருங்க. கடைசி 3 எழுத்து என்ன? டி, ஓ, பி. டி கான்சனன்ட், ஓ வவல், பி கான்சனன்ட். இந்த வார்த்தையில் ஸ்ட்ரெஸ் ஸ்டாப்பில் தான் இருக்குது, அதனால பி 2 தடவை வருது. ஸ்டாப்பிங். ரன் என்ற வெர்ப் எடுங்க. ஆர் கான்சனன்ட், யூ வவல், என் கான்சனன்ட், அதனால ரன்னிங். 2 தடவை என் வருது. இந்த காம்பினேஷனில் கடைசி எழுத்து டபுள் ஆகாததுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். விசிட். கடைசி 3 எழுத்துக்கள் என்ன? எஸ் கான்சனன்ட், ஐ வவல், டி கான்சனன்ட். இந்த காம்பினேஷன் கரெக்டாக இருந்தோம் விசிட்டிங்னு டி 1 தடவை தான் வரும், ஏன்னா இந்த வார்த்தையில் ஸ்ட்ரெஸ் வீல இருக்கு. விசிட்டிங். அந்த மாதிரி சிட்டில் கிடையாது, விசிட் கிடையாது, விசிட். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஹேப்பன். இதுக்கு ஹேப்பனிங். என் ஒரே ஒரு தடவை தான் வரும், ஹேப்பனிங்னு வராது, ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஹேல இருக்கு. ஹேப்பன், ஹேப்பன் சொல்லுமே தவிர ஹேப்பன், ஹேப்பன் ஸ்ட்ரெஸ் பேல லாஸ்ட் கடைசி 3 எழுத்துல போட்டு சொல்ல மாட்டோம். ஹேப்பன் கிடையாது, ஹேப்பன். ஹேப்பனிங்கில் என் ஒரே ஒரு தடவை மட்டும்தான் வரும். புரிஞ்சுதா? இந்த ரூல் மனப்பாடம் பண்ணணும்னு தேவையே இல்லை.
போக போக நீங்களே ஐஎன்ஜி வார்த்தைகள் அமைக்க ஆட்டோமேட்டிக்காக தெரிய வரும் உங்களுக்கு. ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. சரி, இந்த ஐஎன்ஜி ஃபார்ம் எங்கே யூஸ் பண்ணுவோம்? எல்லா கண்டினியூஸ் டென்ஸ்லையும் யூஸ் பண்ணுவோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ், பாஸ்ட் கண்டினியூஸ், ஃபியூச்சர் கண்டினியூஸ், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ், பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். இந்த மாதிரி எங்கெல்லாம் கண்டினியூஸ் டென்ஸ் வருதோ அங்கெல்லாம் இந்த ஃபார்ம் யூஸ் பண்ணுவோம். 4வது ஃபார்ம் பாஸ்ட் டென்ஸ் ஃபார்ம். வெர்போட ரூட் ஃபார்ம் கூட இடி சேர்த்தோன்னா பாஸ்ட் டென்ஸ் ஃபார்ம் வந்துடும். 90% வேர்ப்ஸுக்கு இடி சேர்த்தா பாஸ்ட் டென்ஸ் வந்துடும். அந்த மாதிரி வேர்ப்ஸுக்கு பேர் ரெகுலர் வேர்ப்ஸ். எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். பார்க், பார்க்டு, சர்ச், சர்ச்ட், விஷ், விஷட், பிளக், பிளக்டு. இந்த மாதிரி சில வேர்ப்ஸுக்கு பாஸ்ட் டென்ஸ் டோட்டலாக வேறு மாதிரி வரும். அந்த மாதிரி வேர்ப்ஸுக்கு பேர் இர்ரெகுலர் வேர்ப். அந்த மாதிரி வேர்ப்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அந்த வேர்ப்ஸுக்கு பாஸ்ட் டென்ஸ் ஃபார்மை நீங்கள் மனப்பாடம் செஞ்சு தான் ஆகணும். 100 முக்கியமான இர்ரெகுலர் வேர்ப்ஸ் என்னென்னு ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கோம். அதை கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். see, saw, run, ran, keep, kept, grow, grew. 5வது ஃபார்ம் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம். இதுலையும் வெர்போட ரூட் ஃபார்மில் இடி சேர்த்தோன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் வந்துடும். எடுத்துக்காட்டுகள் பார்க், பார்க்ட், சர்ச், சர்ச்ட், விஷ், விஷட், பிளக், பிளக்டு. சில வேர்ப்ஸுக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வேர்ப்ஸுக்கு பேர் இர்ரெகுலர் வேர்ப். நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த வேர்ப்ஸோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்மை நீங்கள் கண்டிப்பாக மனப்பாடம் செஞ்சு தான் ஆகணும். எடுத்துக்காட்டுக்கு go, gone, keep, kept, see, seen, grow, grown. சரி, இந்த ஃபார்மை எங்கே யூஸ் பண்ணணும்? பெர்ஃபெக்ட் டென்ஸ் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணணும். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட், பாஸ்ட் பர்ஃபெக்ட், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட். எடுத்துக்காட்டுக்கு ஐ ஹவ் கான், நான் போயிட்டேன். இது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். ஐ ஹேட் சீன் him, நான் அவரை பார்த்துருக்கேன். ஐ வில் ஹேவ் வாட்ச் திஸ் மூவி, இந்த படத்தை நான் பார்த்துருப்பேன். அவ்வளோதான் இந்த ஃபார்ம். இந்த 5 ஃபார்ம் நல்லா புரிஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எழுத போகிற எல்லா வாக்கியங்கள்லையும் வெர்ப் இருக்க போகுது. அது இந்த 5 ஃபார்மில் ஏதாவது ஒன்றில் தான் வரும். அதனால் இது புரியலைன்னா இந்த வீடியோவை மறுபடி பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க். நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற ஃபார்ம் எது? அதில் ஒரு வாக்கியம் அமைச்சு கமெண்ட்டில் போடுங்க. உங்களை சூப்பராக இங்கிலீஷ் பேச வைக்கிறது என் பொறுப்பு. நான் காரைக்குடி ச. பாலகுமார்.